ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வந்து டைனோசர் வந்து கன்னில் அட்டாக் பண்ணப்படுது. ஸோ என்ன நடக்கும் சவுண்ட், அந்த சவுண்ட் தான் பண்ண போகிறேன். நம்ம டைனோசரை கொண்டுட்டோம் வெற்றிகரமா. ஏன் நம்ம டைனோசரை கொண்டுட்டோம்? இது ரொம்ப தப்பான விஷயம். நம்ம டைனோசரை பிடிச்சிருக்கலாம். எதுக்காக கொண்டு அது நம்மளால எதுவுமே பண்ண முடியல, தடுக்க முடியல, நம்மளே கடிக்க வருது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் டைனோசரை கொன்னோம். அதோட சித்தப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு.